மச்சான், நம்ம என்ன ஒரு பல கோடி வருஷமா அந்த மண்ணுக்குள்ள இருப்போமா? அவ்வளோ நாள் இருந்துமே இந்த ஃப்ளோசோமியோ கேண்டிடே அப்படின்ற ஒரு பூச்சினை மட்டும் மழை பெஞ்சா மட்டும் தான் மச்சான் நம்மளை தேடி வருது. ஏன் மச்சான் வெயில் காலத்தில் மட்டும் ஏன் வரமாட்டேன்னு கேட்ட வேண்டியதானே? அப்படி நினச்சதான் மச்சான், ஒரு நாள் சோகமாக போய் அது பக்கத்தில் நின்றுனா அவன் கூட அது இனத்தை சேர்ந்த ஒரு ஆள் கூட பேசிகிட்டு இருக்கு. அவன் ஆள் முரட்டு பீஸு, நான் 10 ஸ்டெப்ஸ் பேக்கு. யாராக இருந்தா என்ன மச்சான், மழை காலத்தில் மட்டும் அந்த பூச்சியை நம்மளை தேடி வருது? மச்சான், மழை பெய்யும் போது தான் நம்மளால் ஜியோசனையும் மெத்தில் ஐசோப்ரோனைல்ன்ற 2 கெமிக்கலையும் சுரக்க முடியும். மழை பெய்யும் போது நம்ம உடம்புல அடிக்கிற அந்த கெமிக்கல் வாசனையை தான் மண்ணில் இருந்து வர்ற வாசனைன்னு மக்களுக்கு நம்பிக்கிட்டு இருக்காங்க. மச்சான், இதனால நமக்கு என்னடா லாபம்? இவங்களுக்கு வாசனையை கொடுக்கணும், நமக்கு என்ன தலையெழுத்தா? இந்த வாசனையை வச்சு அந்த பூச்சி நம்மளை தேடி வரும். அந்த பூச்சி மேலே ஒட்டிக்கிட்டு வேற ஒரு இடத்துக்கு போய் நம்மளோட இனத்தை பெருக்கிறதுக்காக தான் மச்சான் நம்ம அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.